வெல்கம் டு பூனாஸ் கிச்சன். வாங்க இன்றைக்கி பால்கோவா வந்து மைக்ரோவன் யூஸ் பண்ணி எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் முதல்ல எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் முதல்ல கண்டென்ஸ்டு மில்க் ஒன்று, கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் அளவுக்கு பால், 2-3 ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு 2 ஸ்பூன் நெய், 2 ஏலக்காய், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இந்த பால்கோவாவை நம்ம மைக்ரோவனில் 10 நிமிஷத்தில் செஞ்சிட முடியும். ஒரு டின் ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறேன். ஒரு டின் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பால் கொஞ்சமாக ஊற்றினா போதும், அவ்வளோதான் போதும். இதை அப்படியே நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இதுலேயே அப்படியே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், இதையும் நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இந்த பால்கோவா அப்படியே நம்ம ஆவின் பால்கோவா மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் வீட்டிலே இதை 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஏலக்காயும் சேர்த்துட்றேன். 2 ஏலக்காய் போதுக்கு. இந்த முதல்ல மைக்ரோ ஹையில் 3 நிமிஷம் நான் வைக்கிறேன். ஒன்றும் ரெடி ஆகலை, நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நெய்யை சேர்த்துடுறேன். நெய்யை சேர்த்துட்டு திருப்பி ஒரு 3 நிமிஷம் வைக்கிறேன். நான் நெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான் போதும். திருப்பி அதே மாதிரி 3 நிமிஷம் வைக்கிறேன். ஏன்னா நல்லா லிக்விடாக தான் இருக்குது. திரும்ப 3 நிமிஷம் வச்சு எடுத்துட்டேன். இப்போ திரும்ப கலக்கிட்டு அடுத்தது நான் மைக்ரோ மீடியமில் வைக்கிறேன். பொங்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மீடியமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. எனக்கு பொங்கி வந்தது, நான் வந்து மீடியமில் மாற்றிட்டேன். நீங்களும் பொங்குற மாதிரி இருந்ததுன்னா மீடியமில் வச்சுக்கோங்க. கட்டிலாம் இருந்தால் கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ மைக்ரோ மீடியமில் வைக்கிறேன். நான் பொங்கி வர்றதுனால இப்போ மீடியமில் வச்சா போதும். கிட்டத்தட்ட பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மைக்ரோ மீடியமில் வச்சுன்னா பால்கோவா ரெடி ஆகிடும். இதே நம்ம அடுப்பில் நம்ம கேஸில் பண்ணோம்னா 3 ஹவர்ஸ் ஆகும் 1 லிட்டர் பாலில் நமக்கு பால்கோவா கிடைக்க. ஆனால் மைக்ரோவனில் 10 நிமிஷத்தில் நமக்கு கிடச்சிடும். இப்போ ஒரு 1/2 ஸ்பூனு நெய் ஊற்றுறேன். இப்போ திரும்பியும் மைக்ரோ மீடியமில் 1 நிமிஷம் நான் வச்சு எடுக்கிறேன். பாருங்கள், பால்கோவா 15 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இந்த மைக்ரோ ஹையில் 10 நிமிஷமும் மைக்ரோ மீடியமில் 5 நிமிஷமும் வச்சேன். உங்கள் மைக்ரோவனில் எவ்வளோ நேரம் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் ஸ்டாண்டிங் டைம் விட்டுருங்க. ரொம்ப சூடாக இருக்கும் பால்கோவா, நம்ம அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருந்ததுனால. அதனால் கொஞ்சம் நேரம் ஸ்டாண்டிங் டைம் விட்டுட்டு அப்புறமா நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், 15 நிமிஷத்தில் பால்கோவா மைக்ரோவனில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.